Hello all and welcome to my channel Network Bytes with Laksh. நீங்க வந்து என் கூட லிங்க்டின்ன லக்ஷ்மிகாந்த் பிஎஸ் வச்சும் சர்ச் பண்ணி கனெக்ட் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம் ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்டர்வியூ கொஸ்டின். அது வந்து ஐபி ஃப்ராக்மெண்டேஷன் அண்ட் ரீஅசெம்பிளினா என்ன? ஸோ நான் வந்து இப்போ நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்து எல்லாமே வந்து இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் படி தான் இன்டர்வியூ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து இதே மாதிரி ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்டர்வியூ கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். அது வந்து ஐபி ஃப்ராக்மெண்டேஷன் அண்ட் ரீஅசெம்பிளி. ஸோ ஐபி ஃப்ராக்மெண்டேஷன் அண்ட் ரீஅசெம்பிளி வந்து நம்ம டீட்டெயிலில் இன்னும் டிஸ்கஸ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா இது வந்து IPv4 ஹெடரில் வந்து எங்க யூஸ் ஆகும். ஸோ IPv4 ஹெடரில் வந்து நீங்க வந்து இந்த ஃப்ராக்மெண்டேஷன் அண்ட் ரீஅசெம்பிளி வந்து இந்த ரோல தான் பார்க்க போறீங்க. இந்த ரோல என்னெல்லாம் ஃபீல்ட்ஸ் இருக்கு அது வந்து ஐடென்டிஃபிகேஷன் ஃபீல்ட், don't fragment field, more fragment field and fragment offset field. இந்த 4 ஃபீல்ட்ஸுமே வந்து நம்ம ஃப்ராக்மெண்டேஷன் அண்ட் ரீஅசெம்பிளில வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஃபீல்ட்ஸ் ஆகும். ஸோ இது வந்து எங்கெல்லாம் யூஸ் ஆகிறது, எப்படி யூஸ் ஆகிறது, இது வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ அது வந்து இன்னும் டீட்டெயிலில் டிஸ்கஸ் பண்ணறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா MTU. MTU ஃபுல் ஃபார்ம்னா மேக்ஸிமம் டிரான்ஸ்மிஷன் யூனிட். மேக்ஸிமம் டிரான்ஸ்மிஷன் யூனிட். இப்போ MTU இல்லைன்னா மேக்ஸிமம் டிரான்ஸ்மிஷன் யூனிட் என்ன? இது வந்து நான் வந்து ஒரு லேமேன் டேர்ம்ல சொல்ல போனேன்னா ஒரு ரவுட்டர் இல்லைன்னா ஒரு ஸ்விட்ச் இல்லைன்னா ஒரு நெட்வொர்க்கிங் டிவைஸ், அந்த டிவைஸ் வந்து அதோட எக்ஸிட் இன்டர்ஃபேஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸிட் இன்டர்ஃபேஸ், எக்ஸிட் இன்டர்ஃபேஸ் வழியா ஒரு யூனிட் ஆஃப் இன்ஃபர்மேஷன், அந்த யூனிட் ஆஃப் இன்ஃபர்மேஷனோட மேக்ஸிமம் சைஸ், அந்த யூனிட் மேக்ஸிமம் சைஸ் தான் மேக்ஸிமம் டிரான்ஸ்மிஷன் யூனிட். சிஸ்கோ டிவைசஸ்ல அது வந்து பை டிஃபால்ட் 1500 தான் இருக்கும். ஸோ 1500 பைட்ஸ். இப்போ எம்டியும் பேண்ட்வித் வந்து வேற வேற விஷயம் ஆக்கும். இது வந்து சேம் கிடையாது. ஸோ பேண்ட்வித் நான் சப்போஸ் ஒரு 1 கிகாபிட் பேண்ட்வித் நான் சொல்றேன்னா 1 ஜிபிபிஎஸ் பேண்ட்வித் நான் சொல்றேன்னா இதுல வந்து நிறைய 1500 பைட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்கும். இந்த நிறைய 1500 பைட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நான் வந்து ஆட் பண்ணானா அந்த ஃபுல் பேண்ட்வித் வந்து 1 ஜிபிபிஎஸ் இருக்கும். ஸோ இதுதான் மெயின் டிஃபரன்ஸ். பேண்ட்வித்தும் எம்டியூக்கு மெயின் டிஃபரன்ஸ் இதுதான். ஸோ பேண்ட்வித் அண்ட் எம்டியூ ஆர் டூ டிஃப்ரெண்ட் திங்ஸ். இது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ கண்டினியூங் வித் ஆர் டிஸ்கஷன், MTU fragmentation. இப்போ fragmentation அண்ட் ரீஅசெம்பிளி எப்படி நடக்கிறது இதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ சப்போஸ் என்கிட்ட வந்து இங்க 3 ரவுட்டர்ஸ் இருக்கு, R1, R2 அண்ட் R3. R1 வந்து R2க்கு ஒரு 1500 பைட்ஸ் ஆஃப் டேட்டா சென்ட் பண்றது. நவ் R2 எக்ஸிட் இன்டர்ஃபேஸ்ல அதோட MTU வந்து நம்ம என்ன கான்ஃபிகர் பண்ணிருக்கோம்னா அது வந்து 500 பைட்ஸ்னா கான்ஃபிகர் பண்ணிருக்கோம். ஸோ R2 வந்து இந்த 1500 பைட்ஸோட டேட்டா எக்ஸெப்ட் பண்ணும்போது அது ஈஸியா எக்ஸெப்ட் பண்ணிக்கும். ஏன்னா இது வந்து அதோட எல்லா நெட்வொர்க்கிங் டிவைஸோட ஃபீச்சர் இதுதான். உங்களோட இன்ஃபர்மேஷன் வந்து எவ்வளோ சைஸ் இருந்தாலும் அந்த ரவுட்டர் இல்லைனா அந்த ஸ்விட்ச் இல்லைனா நெட்வொர்க்கிங் டிவைஸ் வந்து அந்த இன்ஃபர்மேஷனை எக்ஸெப்ட் பண்ணிக்கும். பட் சென்ட் பண்ணும்போது இப்போ அந்த MTU வந்து சப்போஸ் அந்த எக்ஸெப்ட் பண்ற டேட்டா விட கம்மியா இருந்தா அந்த நெட்வொர்க்கிங் டிவைஸ் வந்து அந்த இன்ஃபர்மேஷனை டிவைட் பண்ணும். எப்படி டிவைட் பண்ணும்? இந்த R2ல நம்ம வந்து இது பார்க்கலாம். R2ஓட MTU வந்து 500 பைட்ஸ். பட் இன்ஃபர்மேஷன் அது வந்து ரிசீவ் பண்ணிருக்கு அது வந்து 1500 பைட்ஸ். ஸோ R2 வந்து இந்த இன்ஃபர்மேஷன் சென்ட் பண்ணும்போது அது வந்து 3 பேக்கெட்ஸா டிவைட் பண்ணும். ஸோ 500 பைட்ஸ் 500 பைட்ஸ் இதே மாதிரி 3 பேக்கெட்ஸா டிவைட் பண்ணிருக்கு. இந்த 3 பேக்கெட்ஸை நம்ம வந்து ஃப்ராக்மெண்ட்ஸ்னு சொல்றோம். ஃப்ராக்மெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது வந்து இந்த 3 ஃப்ராக்மெண்ட்டை வந்து R2 வந்து R3க்கு சென்ட் பண்றது இல்லைன்னா ஃபார்வர்ட் பண்றது. பட் R3 இதை ரிசீவ் பண்ணும்போது R3க்கு எப்படி தெரியும் இந்த 3 ஃப்ராக்மெண்ட்ஸ் வந்து ஒரு சிங்கிள் 1500 பைட்ஸோட டேட்டா ஆக்கும்? இது வந்து R3க்கு எப்படி தெரியும்? அப்போ
R3 கிட்ட ஒரு மெக்கானிசம் இருக்கணும். அது வந்து அந்த மெக்கானிசம் யூஸ் பண்ணி R3க்கு அந்த இந்த 3 ஃபிராக்மெண்ட்ஸை வந்து ஒரே பெரிய ஃபிராக்மெண்ட் ஆக்கும். அது வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா அது ஒரு மெக்கானிசம் வேணும் அதுக்கு. ஸோ R2 தான் இந்த மெக்கானிசம் யூஸ் பண்றது. அந்த மெக்கானிசம் என்னன்னா ஐடென்டிஃபிகேஷன் ஃபீல்ட். எல்லா ஃபிராக்மெண்ட்ஸ்லயும் வந்து R2 வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் ஃபீல்ட் இல்லைன்னா ஐடென்டிஃபிகேஷன் மார்க் இல்லைன்னா ஐடென்டிஃபிகேஷன் ஃபிளாக் செட் பண்ணுறது. சப்போஸ் அந்த ஐடென்டிஃபிகேஷன் மார்க் ஏ ஆக்கும். அப்போ எல்லா ஃபிராக்மெண்ட்ஸ்ல வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மார்க் ஏ ஏ ஏனா இருக்கும். ஸோ R3 வந்து இந்த ஃபிராக்மெண்ட்ஸ் 3 ஃபிராக்மெண்ட்ஸ் ரிசீவ் பண்ணும்போது அதுக்கு தெரியும் இந்த 3 ஃபிராக்மெண்ட்ஸ் வந்து ஒரு ஃபிராக்மெண்டா இருக்கு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த ஐடென்டிஃபிகேஷன் ஃபீல்ட் வச்சு கண்டுபிடிக்கிறது. சரிங்களா? நெக்ஸ்ட் ஃபிராக்மெண்ட் ஆஃப்செட். நவ் இந்த 3 ஃபிராக்மெண்ட்ஸை வந்து சீக்வென்ஸா ரிசீவ் ஆகும் R3க்கு தெரியாது. சீக்வென்ஸா ரிசீவ் ஆகலாம், நான் சீக்வென்ஸ்லும் ரிசீவ் ஆகலாம். ஃபிராக்மெண்ட் 1 வந்து ஃபிராக்மெண்ட் 2க்கு அப்புறம் ரிசீவ் ஆகலாம், இல்லைன்னா ஃபிராக்மெண்ட் 1 வந்து ஃபிராக்மெண்ட் 3க்கு அப்புறம் ரிசீவ் ஆகலாம், இல்லைன்னா சீக்வென்ஷியல் ஆர்டர்லயும் ரிசீவ் ஆகலாம். பட் R3க்கு வந்து இந்த 3 ஃபிராக்மெண்ட்ஸை வந்து சீக்வென்ஷியல் ஆர்டர்ல கனெக்ட் பண்ணி ஒரு ஃபுல் டேட்டாவை ரீட் பண்ணணும்னா அது வந்து எப்படி பண்ணும்? அது வந்து ஃபிராக்மெண்ட் ஆஃப்செட் யூஸ் பண்ணி தான் பண்ணும். ஸோ எப்பவுமே வந்து ஐடென்டிஃபிகேஷன் டேக் வந்து சென்ட் பண்ணும்போது தான் ஐடென்டிஃபிகேஷன் டேக் யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் ஃபிராக்மெண்ட் ஆஃப்செட், அந்த ஃபிராக்மெண்ட்ஸ் நிறைய ஃபிராக்மெண்ட்ஸ் வந்து ஒரு சிங்கிள் செக்மெண்டா கலெக்ட் பண்ணும்போது இல்லைன்னா ஆட் பண்ணும்போது ஃபிராக்மெண்ட் ஆஃப்செட்ஸ் யூஸ் பண்றோம். இது வந்து நம்ம இப்போ வந்து ஒரு தியரியா பார்த்திருக்கோம். இது வந்து இப்படி பிராக்டிக்கலா எப்படி யூஸ் பண்ணுவாங்க இதை நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எஸ்யூம் பண்ணலாம். என்ன எஸ்யூம் பண்ணலாம்னா ஒரு ரவுட்டர் இருக்கு R1. சரிங்களா? R1ஓட எக்ஸிட் இன்டர்ஃபேஸ்ல வந்து 324 பைட்ஸ் 324 பைட்ஸ் MTU கான்ஃபிகர்டா இருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம வந்து எப்பவுமே MTU சொல்லும் போது இதுல வந்து ஐபி ஹெடரும் இன்க்ளூடடா இருக்கும். ஒரு ஐபி ஹெடரோட மினிமம் சைஸ் வந்து 20 பைட்ஸ் இருக்கும். ஸோ பாத்தீங்கன்னா நம்மளோட ஆக்சுவல் டேட்டா இல்லைன்னா ஆக்சுவல் MTU வந்து 304 பைட்ஸ் தான் இருக்கும். சரிங்களா? இப்போ R1க்கு வந்து ஒரு 1500 பைட்ஸ் ஆஃப் டேட்டா ரிசீவ் ஆகுறது. இப்போ R1 இந்த 1500 பைட்ஸ் ஆஃப் டேட்டாவை வந்து இந்த 304 பைட்ஸ் MTU வழியா சென்ட் பண்ணணும்னா நிறைய ஃபிராக்மெண்ட்ஸ் பண்ணி தான் சென்ட் பண்ண முடியும். அது எப்படி பண்ணும் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மளோட டோட்டல் சைஸ் வந்து 1500 பைட்ஸ். ஸோ ஃபிராக்மெண்ட் பண்ணும்போது நிறைய 304 பைட்ஸ் ஆஃப் ஃபிராக்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ 1 fragment of 304 bytes, second fragment of 304 bytes, third fragment of 304 bytes, fourth fragment of 304 bytes. அதுக்கப்புறம் கடைசி இருக்கிற ஃபிராக்மெண்ட் வந்து கண்டிப்பா 304 இருக்காது. ஏன்னா நம்மளோட டோட்டல் சைஸ் வந்து 1500 தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா லாஸ்ட் ஃபிராக்மெண்ட் வந்து 304 இருக்காது, அது வந்து கம்மியா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 284 பைட்ஸா தான் இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து டோட்டல் பண்ணோம்னா இது வந்து 1500 பைட்ஸா தெரியும். சரிங்களா? இப்போ ஃபிராக்மெண்ட்டை வந்து டிஃப்ரெண்ட் இல்ல ஈக்குவல் சைஸ் ஆஃப் பைட்ஸ்ல வந்து நம்ம வந்து பிரிச்சுட்டோம். செகண்ட் வந்து R1 இப்போ என்ன பண்ண போறதுன்னா இதுக்கு வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்க போறது. அந்த ஐடென்டிஃபிகேஷன் வந்து நம்ம எஸ்யூம் பண்ணலாம் A னா ஆக்கும், லெட்டர் A. So all the fragments will have the same identification flag. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து MF bit, more fragment bit வந்து IPv4 ஹெடர்ல இங்க இருக்கு. இது வந்து எப்படின்னா don't fragment bit, more fragment bit. don't fragment bit என்ன சொல்றதுன்னா இப்போ நான் வந்து ஒரு ரவுட்டர் வந்து சப்போஸ் ஒரு டேட்டா சென்ட் பண்ணும்போது அது ஃபிராக்மெண்ட் பண்ணாம சென்ட் பண்றதுன்னா அது வந்து இந்த டோன்ட் ஃபிராக்மெண்ட் பிட்டை 1 செட் பண்ணிட்டு சென்ட் பண்ணும்.
meaning the packet is not fragmented. இப்போ நம்மளோட சினாரியோல இந்த R1 வந்து fragment பண்ணி send பண்ணுறது. ஸோ கண்டிப்பா இந்த more fragment bit வந்து 1 இருக்கும். இப்போ next thing, more fragment bit எப்படி யூஸ் பண்றோம்? ஸோ more fragment bit எப்படி யூஸ் பண்ணுவோம்னா, இந்த first fragment என்ன பார்க்கிறதுனா, do I have more fragments after me? எனக்கு அப்புறம் இன்னும் fragments இருக்கா? So for first fragment, more fragments are there. Second fragmentக்கும் வந்து more fragments are there after it. Third fragmentum இதுதான் பார்க்கிறது, that it has more fragment after it. Fourth fragmentum இதே தான் பார்க்கிறது. Last fragment என்ன பார்க்கிறதுனா, எனக்கு அப்புறம் வந்து இன்னும் fragments கிடையாது. So there are no more fragments. அது வந்து ஜீரோவா ஆயிடும். நெக்ஸ்ட் வந்து ஆஃப்செட் ஃபீல்ட். சரிங்களா? இந்த ஆஃப்செட் ஃபீல்ட் வந்து கொஞ்சம் ஒரு கால்குலேட் பண்ணணும். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் மார்க் இல்லைன்னா பிட் வேல்யூ இருக்காது. இதுக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்கும். அந்த வேல்யூ எப்படி கண்டுபிடிப்போம்னா அது வந்து இப்போ பார்க்க போறோம். ஸோ ஒரு ஐபி டேட்டாகிராம், ஒரு ஐபி டேட்டாகிராமோட மேக்ஸிமம் சைஸ் வந்து 2 பவர் 16 மைனஸ் 1 இருக்கும். அது வந்து 65535 வேல்யூவா தெரியும். நம்மளோட ஐபி ஆஃப்செட் ஃபீல்ட், இந்த ஃப்ராக்மெண்ட் ஆஃப்செட் இல்லைன்னா இந்த ஆஃப்செட் ஃபீல்ட் வந்து 13 பிட்ஸா தான் இருக்கு. ஸோ இட் இஸ் 2 பவர் 13. இப்போ வந்து சப்போஸ் இந்த R1 வந்து 65535, சரிங்களா? ஏன்னா 2 பவர் 16 பைட் ஆஃப் டேட்டா வருது. பட் இந்த ஆஃப்செட் ஃபீல்ட்ல வந்து 2 பவர் 13 பைட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் தான் நான் ஷோ பண்ண முடியும். ப்ராப்ளம் இங்க வந்து கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் சைஸ் ஆஃப் டேட்டா வந்து 65535, பட் என்னோட ஆஃப்செட் ஃபீல்டோட சைஸ் வந்து 2 பவர் 13 தான் இருக்கு. ஸோ ஒரு 2 பவர் 13 சைஸோட ஃபீல்ட் வந்து ஒரு 2 பவர் 16 பைட் ஆஃப் இன்ஃபர்மேஷனை வந்து எப்படி ஷோ பண்ணும்? அது ஷோ பண்ணணும்னா it cannot do it because there are 3 extra bits. சரிங்களா? this is 2 power 13, this is 2 power 16, so there are 3 extra bits. so அது வந்து 2 power 3 equals to 8. இந்த 8 வந்து நம்ம வந்து கொஞ்சம் சைடுல பத்திரமா வச்சுக்கிறோம். இப்போ இந்த 8 யூஸ் பண்ணி தான் நான் வந்து ஆஃப்செட் ஃபீல்ட்ஸ்ல வந்து வேல்யூஸ் கொடுக்க போறோம். சரிங்களா? அது எப்படி ஒர்க் ஆகும் பார்க்கலாம். ஆஃப்செட் ஃபீல்ட் என்ன சொல்றதுன்னா, மோர் ஃப்ராக்மெண்ட் பிட் என்ன சொல்லிட்டு இருந்து, எனக்கு அப்புறம் ஏதாவது ஃப்ராக்மெண்ட்ஸ் இருக்கா? இதே மாதிரி ஆஃப்செட் ஃபீல்ட் என்ன சொல்றதுன்னா, எனக்கு முன்னாடி ஏதாவது ஃபீல்ட்ஸ் இருக்கா, இல்லைன்னா எனக்கு முன்னாடி வந்து ஏதாவது பைட்ஸ் இருக்கா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ராக்மெண்ட்க்கு அதுக்கு முன்னாடி பைட்ஸ் இல்ல. ஸோ ஆஃப்செட் வேல்யூ வந்து ஜீரோவா இருக்கும். நெக்ஸ்ட் ஃப்ராக்மெண்ட் வந்து என்ன சொல்றதுன்னா, எனக்கு முன்னாடி எவ்வளோ பைட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்கு. இதுக்கு இந்த செகண்ட் ஃப்ராக்மெண்ட்க்கு முன்னாடி 304 பைட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஸோ இங்க வேல்யூ வந்து 304 இருக்கும். பட் 304 நம்ம வந்து ஆஃப்செட் வேல்யூ எழுத மாட்டோம். அது வந்து எப்படி எழுதுவோம்? இந்த 8 இருக்கு இல்லையா, அது வச்சு டிவைட் பண்ணிடுவோம். ஸோ நமக்கு வந்து வேல்யூ என்ன கிடைக்கும்? இது வந்து 38 கிடைக்கும். Now தேர்ட் ஃப்ராக்மெண்ட் வந்து என்ன பார்க்கிறதுனா, எனக்கு முன்னாடி எவ்வளோ பைட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஸோ தேர்ட் ஃப்ராக்மெண்ட்க்கு 304 பிளஸ் 304 அது வந்து 608 டோட்டலா வரும். அது வந்து நம்ம 8 வச்சு டிவைட் பண்ணோம்னா 76 கிடைக்கும். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஃப்ராக்மெண்ட் என்ன பார்க்கிறதுனா, how many bytes of information is there in front of me? So 304 plus 304 plus 304 அது வந்து 912 வரும். இப்போ இது வந்து நம்ம வந்து 8 வச்சு டிவைட் பண்ணோம்னா வேல்யூ வந்து 114 வரும். நெக்ஸ்ட் லாஸ்ட் ஃப்ராக்மெண்ட் வந்து இதே மாதிரி கால்குலேஷன் பண்றது. ஸோ 304 plus 304 plus 304 plus 304 அது வேல்யூ வந்து 1216 இருக்கும். இதை வந்து நம்ம 8 வச்சு டிவைட் பண்ணணும்னா வேல்யூ வந்து 152 வரும். சரிங்களா? ஸோ இது மாதிரி தான் R1 ஒரு பெரிய ஐபி
டேட்டாகிராமை வந்து சின்ன சின்ன ஃப்ராக்மெண்ட்ஸா சின்ன சின்ன பேக்கெட்ஸா ஃப்ராக்மெண்ட் பண்ணுறது. ஃப்ராக்மெண்ட் பண்ணிட்டு அப்புறம் எல்லா ஃப்ராக்மெண்ட்ஸ்லயும் வந்து ஒரே ஐடென்டிஃபிகேஷன் மார்க் கொடுக்கறது. அதுக்கப்புறம் மோர் ஃப்ராக்மெண்ட் பிட்ஸ் செட் பண்ணுறது, ஆஃப்செட் வேல்யூஸ் செட் பண்ணுறது. சரிங்களா? இப்போ R1 வந்து இந்த ஃப்ராக்மெண்ட்ஸை வந்து ஃபார்வர்ட் பண்ணுறது. நான் ஃபார்வர்ட் பண்ணதுக்கு அப்புறம் ரீஅசெம்பிளி எங்கே ஆகும்? ரீஅசெம்பிளி வந்து டெஸ்டினேஷன் ரவுட்டர்ல தான் நடக்கும், இல்லைன்னா டெஸ்டினேஷன் நெட்வொர்க்ல தான் டெஸ்டினேஷன் நெட்வொர்க் டெஸ்டினேஷன் டிவைஸ்ல தான் நடக்கும். ஸோ சப்போஸ் R1ல இருந்து R50 வர நிறைய டிவைசஸ் இருக்கு. ஸோ இங்க ரீஅசெம்பிளி வந்து R50 தான் பண்ணும். R2ல இருந்து R49 வர இருக்கிற ரவுட்டர்ஸ் வந்து ரீஅசெம்பிளி பண்ணாது. ரீஅசெம்பிளி எப்பவுமே டெஸ்டினேஷன் டிவைஸ்ல தான் ரீஅசெம்பிளி நடக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் இப்போ பார்க்கலாம் R50 இந்த ஃப்ராக்மெண்ட்ஸை வந்து எப்படி ரீஅசெம்பிள் பண்ணுறது. ரீஅசெம்பிள் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளான ஒரு அதுல வந்து ரொம்ப சிம்பிளான கால்குலேஷன் ஆகும். ஸோ ரீஅசெம்பிள் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் R50 என்ன பண்ணுறதுன்னா ஐடென்டிஃபிகேஷன் ஃபீல்டு வச்சு அது ஐடென்டிஃபை பண்ணுறது என்னெல்லாம் ஃப்ராக்மெண்ட்ஸ்ல வந்து சேம் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் இருக்கு. ஸோ அது வந்து என்ன பண்றதுன்னா ஏ வச்சு எல்லா ஃப்ராக்மெண்ட்ஸை வந்து ஃபர்ஸ்ட் கலெக்ட் பண்ணுறது. ஸோ இது வந்து எல்லா ஃப்ராக்மெண்ட்ஸ் வந்து கிடைச்சாச்சு. ஏ ஐடென்டிஃபை பண்ணிட்டு எல்லா ஃப்ராக்மெண்ட்ஸும் கிடைச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து இது வந்து ரீஅசெம்பிள் பண்ணணும். சீக்வென்ஷியல் ஆர்டர்ல ரீஅசெம்பிள் பண்ணணும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ராக்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கணும், செகண்ட் ஃப்ராக்மெண்ட் வந்து செகண்ட்ல இருக்கணும், தேர்ட் பொசிஷன்ல, ஃபோர்த் பொசிஷன்ல, ஃபிஃப்த் ஃப்ராக்மெண்ட் வந்து ஃபிஃப்த் பொசிஷன்ல இருக்கும். இந்த ரீஅசெம்பிளி வந்து அது எப்படி பண்ணுறது? ஸோ அது வந்து என்ன பண்றதுன்னா மோர் ஃப்ராக்மெண்ட் பிட் பார்க்கறது. இந்த ஃப்ராக்மெண்ட்ல மோர் ஃப்ராக்மெண்ட் பிட் ஜீரோவா இருக்கு, அது வந்து கடைசியில வந்து போய் செட் பண்றது. ஸோ என்ன இதுல வந்து என்ன நடக்கிறது? அதுக்கு வந்து அதோட ஆஃப்செட் ஃபீல்டும் தெரிஞ்சாச்சு. சரிங்களா? இதே மாதிரி அது வந்து என்ன கால்குலேட் பண்றதுன்னா எந்த ஃப்ராக்மெண்ட்ல ஆஃப்செட் வேல்யூ வந்து ஜீரோவா இருக்கோ அது வந்து ஃபர்ஸ்ட்ல நான் போய் செட் பண்ணுவேன். ஸோ இதுல வந்து எப்படி நடக்கிறதுனா எனக்கு வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் ஃப்ராக்மெண்ட் தெரிஞ்சாச்சு, லாஸ்ட் ஃப்ராக்மெண்ட்டும் தெரிஞ்சாச்சு. ஓகேயா? இப்போ என்ன இருக்கு? நடுவுல இருக்கிற ஃப்ராக்மெண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து ரீஅசெம்பிள் பண்ணணும். அது வந்து எப்படி பண்ணுவோம்? ஸோ R50க்கு தெரிஞ்சாச்சு ஃபர்ஸ்ட் ஃப்ராக்மெண்டோட சைஸ் வந்து 304 தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஃப்ராக்மெண்டோட வேல்யூ அது வந்து எப்படி கண்டுபிடிக்கும்? ஃப்ராக்மெண்ட் பண்ணும்போது ஃப்ராக்மெண்டேஷன் பண்ணும்போது செகண்ட் ஃப்ராக்மெண்ட் என்ன பார்த்தது? எனக்கு முன்னாடி எவ்வளோ பைட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்கு, அது வந்து 8 வச்சு டிவைட் பண்ணிருக்கு. சிமிலர்லி R50 என்ன பண்ண போறதுன்னா ஏது ஆஃப்செட் வேல்யூவை வந்து நான் 8 வச்சு மல்டிப்ளை பண்ணும்போது எனக்கு 304 வேல்யூ கிடைக்கிறது. அந்த ஆஃப்செட் வேல்யூ தான் இங்கே வரும். ஸோ 38 வந்து அது 8 வச்சு மல்டிப்ளை பண்ணான்னா அதுக்கு வந்து 304 இங்கே கிடைக்கும். ஸோ ஆப்வியஸ்லி நெக்ஸ்ட் வேல்யூ வந்து நெக்ஸ்ட் ஃப்ராக்மெண்டோட வேல்யூ வந்து 304 பிளஸ் 304 தான் இருக்கும். ஸோ ஏது ஆஃப்செட் வேல்யூ வச்சு அது வந்து 8 மல்டிப்ளை பண்ணானுக்கா 304 plus 304 that is 608 கிடைக்கும். அது வந்து 76 வந்து 8 வச்சு மல்டிப்ளை பண்ணானா அதுக்கு வந்து 608 ஆஃப்செட் வேல்யூ கிடைக்கும். சிமிலர்லி அது வந்து இங்க 912 ஆஃப்செட் வேல்யூ. ஆக்சுவலா வந்து 304 608 912 இருக்காது. அது வந்து ப்ராப்பர் 38 76 இங்க வந்து 38 76 114 இந்த வேல்யூ தான் இருக்கும். சோ இப்படி தான் அது வந்து ரீஅசெம்பிளி பண்ணுறது. சோ என்னாச்சு? இங்க வந்து R1 ஃப்ராக்மெண்டேஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் ரீஅசெம்பிளில வந்து அந்த அதே வேற ரவுட்டர் வந்து இந்த ஃப்ராக்மெண்டட் பாக்கெட்ஸ் வந்து ரீஅசெம்பிள் பண்ணுறது.
ரீஅசெம்பிள் எப்படி பண்றது அதுவும் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டோம். இப்போ இதுல வந்து நம்ம என்ன பார்த்திருக்கோம்னா எல்லா இன்ஃபர்மேஷன் எல்லா ஃப்ராக்மெண்ட்ஸ் வந்து 8 வச்சு எக்ஸாக்ட்லி டிவிசிபிளா இருந்தது. சரிங்களா? 304 டிவைடட் பை 8 இஸ் 38, 608 டிவைடட் பை 8 இஸ் 76. எக்ஸாக்டா டிவிசிபிளா தான் இருந்தது. பட் நமக்கு ரியல் டைம்ல வந்து it is not necessary that MTU is going to be 324. அது வந்து எந்த வேல்யூ வேணாலும் இருக்கலாம். So let us assume a different scenario. எங்க வந்து இந்த 324 பைட்ஸ் இல்லாம அது வந்து 325 பைட்ஸ் இருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் கால்குலேஷன் சிம்பிளா வச்சுக்கலாம். சரிங்களா? 325 பைட்ஸா இருக்கு MTU. Now again இந்த 325 பைட்ஸ்ல 20 பைட்ஸ் வந்து IP டேட்டாகிராமோட சைஸ் ஆகும். ஸோ அது வந்து நம்ம வந்து சப்ட்ராக்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து ஒரிஜினல் இல்லைன்னா ஆக்சுவல் MTU சைஸ் வந்து 305 கிடைச்சாச்சு. சரிங்களா? இப்போ அதே சினாரியோ வச்சுக்கலாம். R1க்கு 1500 பைட்ஸ் ஆஃப் டேட்டா வந்து ரிசீவ் ஆகிறது. இப்போ R1 வந்து 305 MTU வச்சு எல்லா இந்த 1500 பைட்ஸ் ஆஃப் டேட்டாவை வந்து ஃப்ராக்மெண்ட் பண்ணுறது. ஃப்ராக்மெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்? இங்க 304க்கு பதிலா எல்லாமே வந்து 305 சேஞ்ச் ஆகும். கரெக்டா? ஸோ இது வந்து 305 305 305 305 இது வந்து 280 இருக்கும். கரெக்டா? நவ் the rest of the process identification வந்து எல்லாத்துக்குமே வந்து ஏயா செட் பண்ணிருக்கு. அது வந்து சேமா இருக்கும். அதுக்கப்புறம் மோர் ஃப்ராக்மெண்டோட ப்ராசஸ். ஃபர்ஸ்ட் ஃப்ராக்மெண்ட் என்ன பார்க்கறதுன்னா எனக்கு அப்புறம் ஏதாவது ஃப்ராக்மெண்ட் இருக்கா? எஸ், அது ஒன் செட் பண்றது. செகண்ட் ஃப்ராக்மெண்ட் எனக்கு அப்புறம் ஏதாவது ஃப்ராக்மெண்ட் இருக்கா? எஸ், ஸோ ஒன் செட்டப் பண்ணுறது. தேர்ட் ஃப்ராக்மெண்ட் எனக்கு அப்புறம் ஏதாவது ஃப்ராக்மெண்ட் இருக்கா? எஸ், ஸோ ஒன் செட் பண்ணுறது. இதே மாதிரி லாஸ்ட் ஃப்ராக்மெண்ட் வந்து என்ன பார்க்கறதுன்னா எனக்கு அப்புறம் ஏதாவது ஃப்ராக்மெண்ட் இருக்கா? இல்ல, ஸோ தட் இஸ் 0. அதே மாதிரி இப்போ ஆஃப்செட் ஃபீல்ட் வந்து நம்ம இப்போ கால்குலேட் பண்ணணும். 1 1 1 0. இப்போ ஆஃப்செட் ஃபீல்ட் வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். ஆஃப்செட் ஃபீல்ட் நம்ம வந்து கால்குலேட் பண்ணும்போது ஆஃப் கோர்ஸ் இது வந்து நம்ம வந்து டிவைட் பண்ணணும். 305 ஃபர்ஸ்ட் ஆஃப்செட் ஃபீல்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ராக்மெண்ட் வந்து ஆஃப்செட் ஃபீல்ட் வந்து 0 இருக்கும். செகண்ட்ல வந்து செகண்ட் ஃப்ராக்மெண்ட் வந்து என்ன பார்க்கறதுன்னா எனக்கு அப்புறம் இல்லைன்னா எனக்கு முன்னாடி வந்து எவ்வளோ பைட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்கு அது வந்து 305. கரெக்டா? அது வந்து 305. ஸோ இந்த 305 வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? 8 வச்சு டிவைட் பண்ண போறோம். 8 வச்சு டிவைட் பண்ணோம்னா ஸோ இது வந்து 3 நமக்கு வந்து ரிமைண்டர் வந்து 1 கிடைக்கிறது. கரெக்டா? ஸோ ஆப்வியஸ்லி இது வந்து டெசிமல் பாயிண்ட்ல தான் போகும். நவ் ஃப்ராக்மெண்டேஷன் பண்ணும்போது நம்ம வந்து டெசிமல் பாயிண்ட் வச்சு ஃப்ராக்மெண்ட் பண்ண முடியாது. இட் இஸ் நாட் பாசிபிள் இன் கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் ஆர் கம்ப்யூட்டர் சிஸ்டம் ஆர் இன் அ பைனரி சிஸ்டம். கரெக்டா? ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா என்ன ரிமைண்டர் வருதோ அவ்வளோ பைட்ஸ் வந்து நம்ம வந்து ஃப்ராக்மெண்ட்ஸ்ல இருந்து மைனஸ் பண்ணி விடுவோம். ஸோ இது 304 மைனஸ் 1 இது வந்து மறுபடியும் 304 சேஞ்ச் ஆகும். ஸோ ஆல் தி பைட்ஸ் இன்ஸ்டெட் ஆஃப் 305 அது வந்து மறுபடியும் 304 கன்வெர்ட் ஆகும். இப்போ நான் வந்து எல்லா ஃப்ராக்மெண்ட்ஸ்ல இருந்து 11 பைட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த 11 பைட் வந்து நான் கண்டிப்பா வந்து கடைசி இருக்கிற ஃப்ராக்மெண்ட்ல வந்து ஆட் பண்ணணும். So the last fragment was 280 earlier. நான் வந்து இப்போ எல்லா ஃப்ராக்மெண்ட்ஸ்ல இருந்து ஒரு பைட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து 284 சேஞ்ச் ஆகும். ஸோ நம்மளோட கால்குலேஷன் ஆஃப் ஆஃப்செட் மறுபடியும் வந்து சேமா தான் இங்க ஒர்க் ஆகும். ஸோ இப்போ உங்களோட MTU வந்து சப்போஸ் இஸ் நாட் எக்ஸாக்ட்லி டிவிசிபிள் பை 8. உங்களோட ஆஃப்செட் உங்களோட MTU வந்து இட் இஸ் நாட் எக்ஸாக்ட்லி டிவிசிபிள் பை 8 இந்த மாதிரி MTU இருந்தானா அந்த ரிமைண்டர் வேல்யூவை வந்து நம்ம வந்து அந்த MTUல இருந்து மைனஸ் பண்ணுவோம். மைனஸ் பண்ணி அது கடைசி ஃப்ராக்மெண்ட்ல போய் அந்த வேல்யூவை ஆட் பண்ணி விடுவோம். மிச்சம் இருக்கிற ப்ராசஸ் ஐடென்டிஃபிகேஷன் ஃபீல்ட், மோர் ஃப்ராக்மெண்ட் ஃபீல்ட்,
ஆஃப்செட் வேல்யூ கண்டுபிடிக்கிறது அந்த ப்ராசஸ் வந்து எல்லாமே சேமா தான் இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் ஃப்ராக்மெண்டேஷன் அண்ட் ரீஅசெம்பிளி. ஸோ ப்ளீஸ் டூ லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். அண்ட் நான் கண்டிப்பா கேரண்டி கொடுக்குறேன், இது வந்து நீங்க ஒரு இன்டர்வியூருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா அது அந்த இன்டர்வியூ வந்து கண்டிப்பா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுவான். அண்ட் அப்புறம் வந்து உங்களை வந்து கண்டிப்பா அந்த இன்டர்வியூல செலெக்ஷன், நீங்க வந்து அந்த இன்டர்வியூல கண்டிப்பா செலக்ட் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ ப்ளீஸ் டூ லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் திஸ் வீடியோ and have a great day.